அனைவருக்கும் வணக்கம். இது முத்துசுலம் வானிலை அறிக்கை. மதியம் மற்றும் மாலை வானிலை அறிக்கையாக சரியாக மதியம் 1 மணிக்கு இந்த ஆடியோ என்பது பதிவு செய்து கொண்டு இருக்கிறேன். வரக்கூடிய மணி நேரங்களில் தமிழகத்தில் எந்த அளவுக்கு மழை இருக்கும் என்பதை பார்க்க இருக்கிறோம். அதிகாரப்பூர்வமாக காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கான அனைத்து நிலையும் எட்டிவிட்டது. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய இந்த தீவிர நிகழ்வு. இந்த தீவிர நிகழ்வின் காரணமாக தமிழகத்தில் மழை வாய்ப்பு என்பது இருக்கிறது. கிழக்கிலிருந்து வீசக்கூடிய கிழக்கு திசை காற்று காரணமாக வரக்கூடிய மணி நேரங்களில் இன்று மதியத்திற்கு பின்னர் மாலை இரவு நேரங்களில் நாகை, தஞ்சை, திருவாரூர், கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் சில இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, தூத்துக்குடி இந்த டிஸ்ட்ரிக்ஸில் கனமுதல் சற்று மிக கனமழை இந்த அளவிலும் மழை பெய்வதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. மேலும் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும், மத்திய உள் மாவட்டங்களிலும், கர்நாடக எல்லையோர பகுதிகளிலும் ஆங்காங்கே மதியம் மற்றும் மாலை நேரத்தில் வரக்கூடிய மணி நேரங்களில் இடியுடன் கூடிய மழை என்பது பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. வட தமிழக மாவட்டங்களை எடுத்துக்கிட்டோம்னு பார்த்திங்கன்னா சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் சில இடங்களில் விட்டு மழையும், தருமபுரி, நாமக்கல், கரூர், ஈரோடு, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய பலத்த மழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. மீனவர்களை பொறுத்தவரையில் அடுத்து வரக்கூடிய 5 நாட்களுக்கு தென்கிழக்கு வங்கக்கடல், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மணிக்கு பலத்த காற்று என்பது 50 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும்.